வணக்கம் வியூவர்ஸ். Again today we have தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் மிஸ்டர் சக்திவேல் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் திரு கணேஷ் அவர்களே, ரொம்ப நல்லா இருக்கோம். மீண்டும் உங்களை ஒன்வாய்ஸ் தமிழ் வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சார், இன்னைக்கு டாபிக் நேஷனல் செக்யூரிட்டி சார், ஆர் நேஷனல் த்ரெட்னு கூட நம்ம வச்சுக்கலாம். என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சைனா ஸ்ரீலங்காவுக்குள்ள நிறைய ஆதிக்கம் செலுத்துறாங்க. இன்ஃபேக்ட் ஹம்பன்டோட்டா அப்படின்ற இன்டர்நேஷனல் போர்ட் ட்ரஸ்ட், அதுக்கப்புறம் கொலம்போ போர்ட் சிட்டி, இது எல்லாத்தையுமே அவங்க கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் ஹம்பன்டோட்டா அந்த இன்டர்நேஷனல் போர்ட் ட்ரஸ்ட் 99 இயர்ஸ் லீஸ்க்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்டே கொடுத்துட்டாங்க. இது அவங்களோட நேச்சுரல் ப்ராசஸாவே இருக்கு. நம்ம ஜாம்பியா, கென்யா, பாகிஸ்தான், மைனமார் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல அவங்க கடன் கொடுக்குற மாதிரி கடனை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்றது, வேல்யூபிள் ப்ராடக்ட்ஸை அவங்க கம்ப்ளீட்டா லீஸுக்கு எடுத்து அந்த கண்ட்ரியவே கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ இப்படி கண்ட்ரோல் பண்ற பட்சத்துல இவ்வளவு நாள் சைனா நார்த் இந்தியாவை தான் அட்டாக் பண்ண முடியும்ன்ற அந்த கேப்பபிலிட்டி இருந்துச்சு. இப்போ டைரக்டா தமிழ்நாடு வரைக்கும் அவங்களால அட்டாக் பண்ண முடியும்ன்ற அந்த ஒரு கேப்பபிலிட்டியை அவங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? மேலோட்டமா பார்த்தோம்னா, நலிவடைந்த நாடுகளுக்கு உதவி செய்வது போல, பொருளாதார உதவி செய்வது போல, அவர்களை பொருளாதாரத்தை தூக்கி விடுவது போல ஒரு திட்டத்தை தான் சீனர்கள் பயன்படுத்துறாங்க. அதே தான் அந்த வகையில தான் நீங்க சொன்ன நாடுகள்லாம், பாகிஸ்தான் கூட அதே மாதிரி தான், பங்களாதேஷும் அதே மாதிரி தான் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில தான் இப்பொழுது இப்போ ஸ்ரீலங்காவில் ஹம்பன்டோட்டா அந்த பன்னாட்டு கண்டெய்னர் துறைமுகம் இருப்பாங்க, அதை 99 வருட குத்தகைக்கு எடுத்தது. அது 2017 அது இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கொலம்போ துறைமுக நகரம் ஏறக்குறைய ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமா சீன நாடு எல்லா விதமான உரிமைகளையும் படைத்த ஒரு தனித்துவமிக்க ஒரு காலனி மாதிரி அதை அவர்கள் ஏற்படுத்திக்கிட்டாங்க. இதுதான் இப்ப முன்பு ஹம்பன்டோட்டா அந்த பன்னாட்டு துறைமுகமானது குத்தகைக்கு தான் விடப்பட்டது. அது குத்தகைக்கு விடப்பட்டது. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவு இந்தியாவினுடைய இந்த கடல் எல்லைகள், பொருளாதார உலக பொருளாதார அந்த பயன்பாட்டு அந்த தன்மையெல்லாம் மாறுபடுவதற்கு, இந்திய பெருங்கடலினுடைய அந்த பயன்பாடுகளை மாற்றம் செய்வதற்கு அது வாய்ப்பாக இருந்தது. எல்லாத்தையும் விட முன்பே நம்ம ஹம்பன்டோட்டா துறைமுகம் வந்த போதே எல்லாருமே இது பண்ணாங்க. இது உறுதியா இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கு. ஏனென்றால் அந்த துறைமுகத்தை அவர்கள் பாதுகாப்பு பணிகளுக்கும் அதை அவங்க பயன்படுத்தலாம் சீனர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏற்றாப்புல தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2014 அங்கே கடற்படையை சார்ந்த 2 சப்மரைன் அங்கே இருந்தது. அதுக்கு பிறகு நியூக்ளியர் கப்பல் வந்தது. இதெல்லாம் நீங்கள் அங்கே வந்தது. இப்போ எல்லா உரிமையும் அதாவது இந்த இலங்கையினுடைய அந்த நாட்டினுடைய சட்டங்கள், அதனுடைய செயல்கள் எதுவுமே செல்லுபடியாகாமல் சிறப்பு ஒரு பொருளாதார மண்டலம் சீனர்கள் உரிமைகளுக்கு உட்பட்டதாக இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்ப மிகப்பெரிய ஒரு சிக்கல் இங்க. இப்ப இந்த சிக்கல் என்பது என்ன காரணம்னா, எல்லா விதமான சீன பயன்பாட்டையும் இந்தியாவுக்கு எதிரான அந்த தன்மைகளையும் அவர்கள் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டதாகத்தான் இன்றைக்கு மாற்றி இருக்கிறது. இப்போ பாகிஸ்தான்ல முன்னாடியே வந்துட்டாங்க, நேபாளில் வந்துட்டாங்க. செயல்களை சீனர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், இன்றைக்கு தென்பகுதி என்பது இந்தியாவுக்கே உரித்த முறையில் இருந்த ஒன்றை மாற்றம் செய்யக்கூடிய வகையில், அது அச்சுறுத்தல் தரக்கூடிய வகையில தான் இப்போ சீனர்களுடைய இந்த ஆதிக்கம் இருப்பதா பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இது இந்த இந்தியா எவ்வளவு முயற்சி செய்கிறது. இப்போ இந்த கொலம்போ துறைமுகத்தினுடைய கிழக்கு கண்டெய்னர் அந்த முனையத்தை பெறுவதற்கு எத்தனையோ முயற்சி செஞ்சாங்க. அது வெற்றி அடைய முடியல. ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து கொலம்போ வெற்றி அடைய முடியவில்லை என்றால், அங்க இருக்கக்கூடிய துறைமுகத்தை இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களே தொழிலாளர்களே போராட்டம் நடத்துறாங்க. அதாவது இந்த இந்தியாவுக்கு அதை கொடுக்கக்கூடாது, இந்தியா ஜப்பானுக்கு அதை கொடுக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தி அதன் காரணமாகவே அது சீனர்கள் தூண்டிவிட்டதுன்னு கூட சொல்றாங்க.
அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது அந்த காரணமுக்காக இல்லாமல் போய்விட்டது. இப்பொழுது வந்து ஒரு பேச்சுக்காக சொல்கிறது இன்றைக்கு ஸ்ரீலங்கா, இல்ல கொலம்போ துறைமுகத்தினுடைய மேற்கு கண்டெய்னர் துறைமுகத்தை முனையத்தை உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு முயற்சி செய்யணும்னு சொல்லி அது கட்ட மாட்டாங்க. திருப்பியும் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினால் அதையும் ஒருவேளை அதை கொடுத்திருந்தால் சீனர்களுடைய அந்த பயன்பாடு இருக்கிறது, கொலம்போ சிறப்பு பொருளாதார அந்த மண்டலம், அதே போல அம்பன்டேட்டா அந்த துறைமுகம், இந்த இரண்டையும் வந்து ஈடு கட்டுவதற்கு ஏற்றார் போல கிழக்கு கண்டெய்னர் துறைமுகத்தை முனையத்தை அளித்திருந்தால், இந்தியாவுக்கு ஜப்பானுக்கு அளித்திருந்தால் சரி என்று தோன்றியிருக்கலாம். ஆனால் இப்ப இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ரீலங்கா வந்து அனுமதிக்காத ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு முழுக்க முழுக்க சீனர்களுடைய கையில் வரும்போது உறுதியாக வந்து இந்த இடத்தை வந்து எல்லா விதமான வாய்ப்புகளுக்கும் சீனா பயன்படுத்தும். பாதுகாப்பு காரணங்களுக்கும் பாதுகாப்பு படைகளை கொண்டு வந்து வைப்பதற்கும் அதை பயன்படுத்தும் ராணுவ நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் இது ஒரு புறம் மிகப்பெரிய பொருளாதார பார்வை. நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி இந்த கிழக்குல இருந்து மேற்கு, அதாவது ஆசியாவையும் ஐரோப்பிய பகுதியும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கடல் போக்குவரத்து பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த இடம். ஏறக்குறைய நீங்க பாத்தீங்கன்னா அங்க இந்த கண்டெய்னர் கப்பல்கள்ல வந்து 3-2 விழுக்காடு இந்த வகையில தான் போய் கொண்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பகுதி அது. ஒருவேளை இலங்கை வந்து உறுதியாக நினைச்சிருந்தா அவங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், இந்தியாவோட தான் 75 விழுக்காடு ஏற்றுமதி இறக்குமதியை செய்து கொண்டு இருக்கிறது. இங்க எங்க சார் இந்தியா வந்து மிஸ் பண்ணிட்டாங்க? எப்படி சைனா உள்ள வந்துட்டாங்க? ஏன்னா வந்து அதாவது வந்து இம்மீடியட் நெய்பர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியா தானே. ஆனா இந்தியா இஸ் a very strong country as well இல்லையா? அப்படி இருக்கிற நேரத்துல எதுக்கு அவங்க சைனா கிட்ட போகணும்? இது வந்து நான் நினைக்கிறேன் வந்து இந்தியா தான் வந்து அவர்களே எடுத்து கொடுத்து விட்டார்கள் என்றுதான் நினைக்கிறேன் இலங்கையிடம். ஏனென்றால் 2009 வந்து இலங்கையில வந்து தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட அந்த இன அழிப்பு போரில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா திரு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சிவசங்கர மேனன் கூட அந்த அவர் எழுதிய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அதுவரை இலங்கை என்பது இந்தியாவுக்கு ஒரு கட்டுப்பட்ட நாடாக இருந்தது. இந்தியா என்ன சொல்றதோ அதைத்தான் செய்தது. ஆனா இந்தியா வந்து தமிழர்களை வந்து குறிப்பா வந்து தமிழீழ விடுதலை புலிகளை ஒழிக்க வேண்டும், தமிழர்களுடைய அந்த ஆளுமையை ஒழிக்க வேண்டும் என்று அப்போது இருந்த அந்த ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி ஒரு முனைப்போடு இறங்கியது. அப்ப அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நாங்க தமிழ்நாடு இருக்கு, தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியாவில் இருக்கிறாங்க, அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதனால நேரடியா நாங்க இலங்கைக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, நீங்க பாகிஸ்தான்ல இருந்தும் சீனால இருந்தும் வேறு பல நாடுகளில் இருந்தும் உதவிகளை பெறுங்கள், நாங்கள் உங்களோடு துணை இருக்கிறோம் இந்த போரில் என்று சொல்லி இந்தியா தான் அவர்களை வந்து அங்க அனுப்பி வைத்தது என்று நான் கருதுகிறேன். அதனுடைய பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா 2009க்கு பிறகுதான் இப்ப இருக்கக்கூடிய அந்த ராஜபக்ஷ அவர் என்ன பண்றாருன்னா, அந்த அம்பன்டேட்டா துறைமுகத்தை வந்து சீனாவுக்கு கொடுத்தது 2010ல. அதற்கு முன்பு அவர் எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. அவரு 2009ல வந்து தமிழர்களுக்கு எதிரான அந்த சண்டை முடிவடைகிறது. அதற்கு பிறகு 2010ல தர்றாரு. அதற்கு முன்பு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் செயல்பட்டது. இந்தியான்னு சொல்றதோட இந்தியாவை அப்பொழுது ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி தமிழர்களுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் அப்பொழுது ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் சொல்லி செய்தது. ஆனால் அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எந்த வகையிலும் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது என்று இலங்கையிடம் நீங்க வந்து சீனாவிடமும் பாகிஸ்தானிடமும் ஆயுதங்களை பெறுங்கள், எல்லா விதமான இராணுவ உதவிகளையும் பெறுங்கள், நாங்கள் கூட மறைமுகமாக இருக்கிறோம், கேட்டால் நீங்கள் சீனாவிலேருந்தும் பாகிஸ்தான்லேருந்தும் தமிழர்களை வந்து இன அழிப்பு போரை செய்வதற்கு அவர்கள் தான் செய்தாங்க, நாங்கள் ஒன்றும் சொல்லவில்லை என்பதற்கு அது சரியாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்து இலங்கையை சீனாவிடம் அனுப்பிவிட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் இதெல்லாம் பார்க்கிறேன். ஒருவேளை 2009 அந்த போரின் போது இந்தியா வந்து நீங்க வந்து மறைமுகமா வந்து நீங்க சீனாவிடமும் பாகிஸ்தானிடம் சொல்லுங்கள் என்று சொல்லாமல் இருந்திருந்து நாங்களே வந்து சுமூகமான பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம் என்று சொல்லியிருந்தால் உறுதியாக இலங்கை சீனாவிடம் போயிருக்க வேண்டிய அல்லது சீனாவிடம் தன்னுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை
என்றைக்குமே ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு அது மாற்றம் பெறலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நினைத்தால் உறுதியாக இப்போ முதல்ல என்ன செய்யணும்? நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இங்க வீரப்பன் இருந்தாரு, சந்தனக்காடு வீரப்பன் இருந்தார். அவர் இருந்த வரைக்கும் கர்நாடகால இருந்து யாருமே பெரிய அளவுல வந்து காவிரி அணையை பத்தி பேசுறதோ, காவிரியில வந்து நாங்க வந்து மேகதூது அணையை கட்டுவோம் அல்லது காவிரி தண்ணி தர மாட்டோம்னு பண்ணவே மாட்டாங்க. ஒரு ஆள் தான். தமிழ்நாட்டு அரசே அவரை வந்து சந்தனக்காடு கேட்ட வீரப்பனை வந்து சந்தனக்காடு வீரப்பனை வந்து அழித்தது. அதற்கு பிறகு கர்நாடகா வந்து இந்த இதுல வந்து அளவுக்கு மீறிய அளவு வந்து உரிமை அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரிதான் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்த தமிழர்களை ஒழிப்பதற்கு அன்றைக்கு 2004 9 இருந்த இந்தியாவுடைய ஆட்சி, காங்கிரஸ் தலைமையில் இருந்த ஆட்சி மறைமுகமாக அங்கே செயல்பட்டது. அதாவது சீனர்களுக்கு அழைப்பதற்கு அது வாய்ப்பை கொடுத்து விட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் பார்க்கிறேன். இப்பொழுது கூட இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்னொரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீனர்களுக்கும் இலங்கைக்கும் உள்ள ஒரு இது, 2 பேரும் ஒரே மதம், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் வந்து 2 பேரும் ஒருங்கிணைந்து போவதில் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப சில இலங்கையில் இருக்கக்கூடிய பௌத்தர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட காலப்போக்கில் வந்து இணைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நேரத்துல வந்து இன்றைக்கு இந்தியா வந்து யாரை வந்து அந்த அதிகாரமும் ஆளுமையும் உள்ளவர்களாக அல்லது இலங்கை அரசினுடைய செயல்பாடுகளை மறைமுகமாக இந்தியாவுக்கு எதிராக திரும்பாத வகையில் செயல்படுத்தக்கூடிய வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றால் தமிழர்கள் தான் இருக்காங்க. அந்த தமிழர்களுக்கு அந்த அதிகாரத்தை பெற்று தருவதற்கான முயற்சியை செய்தாலே சீனர்களுடைய அந்த ஆதிக்கத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடிய நிலைமைக்கு இந்தியாவுக்கு வரும். சரி, இதை வந்து எப்படி சொல்றீங்க? எனக்கு அந்த லாஜிக் புரியல சார். தமிழர்கள் வந்து எப்படி வந்து சீனர்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? சீனர்களை வந்து அவங்க வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. ஆனா அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து வேற ஒரு நாடு, வேற ஒரு உரிமை படைத்தவர்கள் இருந்தாலும் கூட ஒரு எல்லையை மீறும் போது அவர்களுக்கு இப்ப ஒரு இந்த கொலம்போ துறைமுக அந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்குள்ளேயே அவங்களை வச்சிருக்க முடியும். இப்ப வந்து நீங்க வந்து இந்த கொலம்போ சிறப்பு பொருளாதார மண்டலம் பன்னாட்டு கண்டெய்னர் துறைமுகம் மட்டும் கிடையாது. அடுத்ததாக வந்து யாழ்ப்பாண வளைகுடால வந்து 3 தீவுகள்ல, நெடுந்தீவு உட்பட்ட 3 தீவுகள்ல வந்து மின்சார திட்டத்தை ஏற்படுத்துவதற்கு சீனா வந்து இன்றைக்கு திட்டம் போட்டிருக்கிறது. அது இல்லாம $1.8 மில்லியன் அங்கே வந்து அவர்கள் வந்து முதலீடு செய்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்கள் அவங்க இப்ப செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை ஏறக்குறைய அதே அளவு 1.8 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை வந்து அங்க வந்து முதலீடு செய்திருக்கிறது. ஆனா இந்தியா செய்திருக்கிறதெல்லாம் நல்ல காரியமா செஞ்சிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ரயில் போக்குவரத்து, வீடு இழந்த தமிழர்களுக்கு வந்து அந்த வீட்டு மனைகளை செய்வது, உள்கட்டமைப்பு இல்ல புதுசா இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகளை பெருக்குவது, வேலை வாய்ப்புகளை இந்த மாதிரி பணிகளை இந்தியாவுடைய பணிகள் இருக்குது. ஆனால் அதே உள்கட்டமைப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தி சீனர்கள் அங்கு உரிமையை நிலைநாட்டுகிறார்கள். அதான் இப்ப வந்து இப்ப அந்த உரிமை ஒரு அளவோடு இருப்பதற்கு தமிழர் பகுதிகளுக்கு ஒரு அதிகார பரவல் நடைபெற்றால் அந்த பகுதிகளில் வந்து கண்டிப்பா வந்து தமிழர்கள் வந்து இந்தியாவினுடைய அந்த நிலைப்பாடத்தான் விரும்புவார்கள். அப்படி இருக்கிறப்ப அங்க வந்து சீனர்களுடைய ஆதிக்கம் வந்து இல்லாமல் போகும். அதுவே ஒரு இந்தியாவுக்கு ஒரு அரண் மாதிரி இருப்பாங்க. இனத்தினுடைய மக்கள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக அந்த நிலைப்பாடு தான் 2009 வரைக்கும் இருந்தது. தொடர்ந்து இந்தியா விடுதலை அடைந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த இலங்கையை கையாண்ட விதம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்தது. சொல்ல போனா திரும்ப இந்திரா காந்தியுடைய அந்த போக்கு கூட அணுகுமுறையும் அப்படிதான் இருந்தது. அதற்கு பிறகுதான் அது மாற்றம் அடைந்தது. ஆனா முழுக்க முழுக்க மோசமான நிலையில மாற்றம் அடைந்தது 2004க்கு பிறகுதான். இப்பொழுது இருக்கக்கூடிய மத்திய அரசு உண்மையிலே தமிழர்களுக்கு அதிகார பரவலுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து அதிகாரத்தை முழுமையாக பெறுவதற்கும் உரிமையோடு இருப்பதற்கும் அது ஏற்பாடு செய்தால் அதுவே வந்து இந்தியாவுக்கு ஒரு அரணாமயம். வந்து அங்க வந்து ஒரு பொருளாதார மண்டலத்தை ஏற்படுத்தி அது வந்து ஒரு நாடு மாலையே எல்லா விதமான உரிமையோடு அவர்கள் இருப்பதற்கு இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய அந்த இலங்கை தீவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனம் என்பது
அது அவர்களுக்கு ஆதரவான இல்லாத ஒரு சூழ்நிலையின் போது அவர்கள் ஒரு அளவுக்கு மேல இது செய்ய முடியாது. நிச்சயமா. மற்றபடி நான் வந்து இது வந்து இப்ப ஒரு இந்தியாவை சுற்றி பல இடங்களில் பாகிஸ்தான்ல, நேபாளில், பங்களாதேஷ்ல, இலங்கையில இப்பொழுது சீனா ஆக்கிரமிப்பு செய்து ஆக்கிரமிப்பு அவர்கள் நலிவடைந்த தன்மையை பயன்படுத்தி பொருளாதார அந்த பிற்போக்குத்தனமான தன்மையை பயன்படுத்தி அங்கே அவர்கள் அடிக்கல் நாட்டினாலும் கூட அதை இராணுவ ரீதியாக பயன்படுத்தினாலும் கூட இதெல்லாம் அந்த காலம் மாதிரி கிடையாது. அந்த இராணுவத்தினுடைய போக்குகள், நிலைப்பாடுகள், அதனுடைய சண்டை முறைகள் எல்லாம் மாறிவிட்டது. எனவே பக்கத்திலேயே இருந்தாலும் கூட இந்தியா இராணுவ ரீதியாக வலுவாக இருக்கின்ற வரை ஒன்று செய்ய முடியாது. அது பொருளாதார ரீதியா சில சிக்கல்கள் ஏற்படுத்தலாமே தவிர இராணுவ ரீதியாக இந்தியாவை பக்கத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினாலேயே எது நீங்க செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சா பண்ண முடியாது. சின்ன சின்ன சீண்டல்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு அது ஒரு எதிர்ப்பாக அது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஆனால் அது சின்ன சின்ன ஒரு அரிப்போடு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. எனவே இந்தியா இப்பொழுது இந்தியாவோட ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ஒரு பெரிய நெடுஞ்சாலையை போடுவது கடல் மேலே அப்படின்னா அதை உடனடியாக அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் இந்தியாவுக்கு இலங்கைக்கு இருக்கக்கூடிய அந்த இணைப்பு என்பது இன்னும் வேகப்படுத்தப்படும். அதை குறிப்பா சொல்லக்கூடிய இணைப்பு என்பது தமிழ் பகுதிகளில் தான் போய் சேருது. அது கூட இந்தியாவுக்கு அனுசரணையாக இருக்கும். எனவே இப்ப இந்தியா இந்த அரிப்பு கூட இல்லாத ஒரு சூழ்நிலையை அவர்கள் செயல்படுத்தணும். ராணுவத்தில அவர்கள் பயன்பாடை செய்வதற்கு முன்பாக தற்காத்து நடவடிக்கைகள் கூட தேவையில்லாத இப்பொழுது தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அதிகாரத்தை பெற்று தரக்கூடிய முறையில் தமிழர்களுக்கான ஒரு அரசியல் சட்ட சாசன ரீதியான அந்த உரிமைகளை பெற்று தரக்கூடிய வகையில இந்தியா செயல்படும் போது அதுவே இந்தியாவுக்கு ஒரு அரணா அமையும். ரொம்ப நன்றி சார். இந்த டாபிக் ரொம்ப என்ன சொல்றது, ஒரு எனக்கே ஒரு மிஸ்ட்ரியா தான் இருந்துச்சு. அந்த மிஸ்ட்ரியை நீங்க இன்னைக்கு கரெக்டா கதவை திறந்து வச்சு ஒரு விசிபிலிட்டியை கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா எங்களோட வியூவர்ஸ்க்கும் அந்த விசிபிலிட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு த்ரெட் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் நான். பட் த்ரெட் இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு தமிழருக்கான அந்த உரிமையை நம்ம பெற்றுக் கொடுத்தனா அதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாடை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க எங்களோட வியூவர்ஸ்க்கும். ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார். நன்றி கணேசன்.